எங்க போயிட்டான்? போலாமா? போலாமே. போலாம் எத்தனை பேரு? தெரியல. டேய் ஓட்றா. எந்த இடத்துல குத்தணும்? போடா நீ போடா. அச்சனா போயிட்டாங்க பாரு. அந்த முன்னாடி கொஞ்சம் நிறுத்து. கொஞ்சம் முன்னாடி நிறுத்து. உள்ள போவாதா? ரைட்ல. வா வா. எங்கடா இருக்கான்? தெரியல. வீட்டுக்குள்ள போனோம். கேம்ப்ல எவனோ. நல்லா அடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அஸ்வின் எனக்கு கொண்டு போயிடுச்சு. எம்கேலாம் வச்சிருக்காங்க. யாரா நீ? வாங்கடா. இவனும் ஃபிளார் அடிச்சுட்டு தான் வந்திருக்கான். நல்ல வேலை உன் பின்னாடி வந்த டப்புன்னு. அதுல க்ரோஸ் ஆகுது. என்ன எடுத்துட்ட? க்ரோஸா ஆடுறதா? அங்கதான் பாத்துட்டு இருக்கேன் கண்ணை வச்சு. இங்கதான் இங்கேயோ ஒரு நிப்பானு போயிட்டு. அந்த மாஸ்டர் கார்ல வந்தா 2 பேரும் தான் வர முடியும். மீதி 2 பேரு அவ்வளவுதான். போலாம். முடிஞ்சு. அந்த 2 ஓகே. பின்ன 2 அப்ப இந்த மலையில இந்த சைடு எங்கேயோ பின்னாடி சைடு எங்கேயோ இருக்கிறானுங்க. இந்த சைடு எங்கேயோ இருக்கிறான். வண்டியில யாரு வரீங்க என் கூட? யாரும் போவாதீங்க. அவன் வாட்டர் சைடு நல்லா இருக்கு. கவுல் வரியாடா? சரி நான் போயிட்டு வரேன். ஏண்டா 2 பேர் தான் இருந்தானுங்க. எங்க போட்டுருக்கோம் தெரியாதா? சும்மா சொல்றேன்டா. ஏதாவது தெரியுதா? அடி உழுதான்னு பாக்க. இந்த சைடு இல்லாம வருவானா பின்னாடி. உன்கிட்டயா? நீ என்னடா அங்க இருக்க? உன்கிட்ட யாரா இருக்கா? நான் சொன்னாலும் நமக்கு பின்னாடி வரதுதான் வாய்ப்பு. அப்படியே ஏன்டா இந்த அழுத்தல் தர? ஐயா பால்கனி போயிடுவாங்க. முடிஞ்சு. அவ்வளோடி நான் தான் அடிச்சேன். ஏய் லாஸ்டா போடுறா. என் பேர்ல ஒருத்தன் சஞ்சய் தினேஷோ சஞ்சய் கணேஷோ. ஏய் அவனை நானும் அப்பதான் பார்த்தேன். கரெக்டா ஸ்ப்ரே பண்றேன் கில்லு. சஞ்சய் தனுஷ்.